me grace, I want to share today how to overcome discouragement. தேவன் எனக்கு பகிர்ந்தளிக்கின்ற கிருபையின் அளவிற்கேற்றபடி இன்று உங்களோடு நாம் எப்படி சோர்ந்து போதல் அல்லது அதைரியமாகுதலை மேற்கொள்ளலாம் என்கின்றது குறித்து பகிர்ந்து கொள்ள போகிறது. దేవుడు నాకు అనుగ్రహించు కృప చొప్పున అధైర్యమును ఏ విధముగా జయించవలనో ఇప్పుడు మనం ధ్యానిద్దాం. You see, discouragement is different from disappointment. அதைரியப்படுதல் என்பது நாம் ஏமாற்றம் அடைவதை விட சற்று மாற்றுதலான வார்த்தையாக இருக்கிறது. నిరుత్సాహంతో ఉండుటకు అధైర్యం చెందుటకు తేడా ఉన్నది. Disappointment means the reaction that we have when the performance is poor. அதாவது நாம் எப்பொழுது ஏமாற்றம் அடைந்து போகின்றோம் என்றால் நாம் செய்த ஒரு காரியம் சரியானதா இல்லாமல் போகின்ற போது அதை குறித்து நாம் ஏமாற்றம் அடைகின்றோம். ఆశించిన ఫలితములు లభించకపోతే ఆ విషయంలో నిరుత్సాహం చెందుదము. Say you are working in your office and your performance is poor, so the boss may say, I'm disappointed about your poor performance. ஒருவேளை உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அலுவலகத்திலே வேலை செய்து வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உங்களது மூத்த அதிகாரி நீங்கள் செய்த ஒரு காரியத்தை குறித்து இந்த காரியம் அவ்வளவு சரியாக செய்யவில்லையே, அதை பார்க்கின்ற போது எனக்கு சற்று மன வருத்தமும் ஏமாற்றமுமாக இருக்கிறது என அவர் சொல்லலாம். మీరు పనిచేసిన కార్యాలయంలో మీకు పని వల్ల మీకు పైన ఉన్నటువంటి యజమానునికి తృప్తి లేకపోతే ఆ విషయంలో మీరు అధైర్యం చెందవచ్చు, నిరుత్సాహపడవచ్చు. You may be disappointed about the poor performance in your school, in your exam. அப்படியே தான் உங்கள் பள்ளியிலே அல்லது நீங்கள் எழுதின தேர்விலே நீங்கள் சரியாய் செய்யவில்லை என்பது நிமித்தமாக நீங்கள் சில நேரத்தில் ஏமாற்றம் அடையலாம். స్కూల్లోనూ పరీక్షల్లోనూ ఆశించిన ఫలితం లభించకపోతే నిరుత్సాహం చెందవచ్చు. But discouragement is something serious. ஆனால் அதைரியப்படுதல் என்பது மிகவும் சிரத்தையாய் கவனிக்க வேண்டிய ஒன்று. అయితే ధైర్యం చెడుట అధైర్యం చెందుట అంతకంటే తీవ్రమైనది. Discouragement is a serious reaction and a faint heartedness when you come to a state you lose all your hope. அதைரியப்படுதல் என்று உண்டாகின்ற போது அதனுடைய மிகவும் தீவிரமான ஒரு பின் விளைவு என்னவென்றால் நாம் மிகவும் சோர்வடைந்து போகின்றோம். அதன் நிமித்தமாகவே நம்மில ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. అధైర్యం చెందటం మూలముగా బహుగా సమస్యలిపోవడము, నిరీక్షణ పూర్తిగా కోల్పోవడము. Discouragement means you lose confidence in God. God may not answer. God will never answer my prayer. அதைரியப்படுதல் என்றால் என்ன? நாம் தேவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விடுகிறோம். அதாவது இனி தேவன் என்னுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்ற நம்பிக்கை இழந்து போதல். అధైర్యం చెందుట అనగా దేవుని మీద పూర్తిగా ఆశలు నిరీక్షణ వదులుకోవడమే. ఇక నా ప్రార్థనలకు దేవుడు జవాబు ఇవ్వరు అని అనుకోవడమే. I have been praying so long, fasted and prayed, asked others to pray for me. No use. எத்தனையோ நாட்களாக நான் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டு வருகிறேன். அது மட்டுமல்ல, எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அநேகரை கேட்டுக்கொண்டேன். ஆனாலும் பயன் ஒன்றும் இல்லை. ఎన్నో దినములుగా నేను ఉపవాసము నుండి ప్రార్థన చేశాను, ఎందరినో నా కొరకు ప్రార్థన చేయమన్నాను, కానీ ఏమి ప్రయోజనం లేదు. Then you don't feel like praying. அதற்கு பிறகு இனி நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று யோசிக்கிறீர்கள். ఇక తర్వాత ప్రార్థన చేయడం అంటేనే బుద్ధి పుట్టదు. You don't feel like reading the Bible. கர்த்தருடைய வசனத்தை வாசிக்க உங்களுக்கு விருப்பம் இருப்பதில்லை. బైబిల్ చదువుటకే ఇష్టం ఉండదు. You don't feel like coming for meetings. கூட்டங்களுக்கு வருவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. కూటాలకు రావడానికి ఇష్టం ఉండదు. What is the use of all these things? இவைகளினால் வரும் பிரயோஜனம் தான் என்ன என்று யோசிக்கிறோம். వీటన్నిటి వలన ఏం ప్రయోజనము అని తలంచుదుము. Not only you lose confidence in God, you lose confidence in you. தேவன் மீது நாம் நம்பிக்கை இழப்பது மட்டுமல்ல, நம் மீதே நமக்கு இருக்கின்ற நம்பிக்கையும் இழந்து போகிறது. దేవుని మీద నమ్మకం వదులుకోవడం కాదు, మన మీద మనకే నమ్మకం ఉండదు. I am a failure. நான் ஒரு தோல்வி அடைந்தவன். ఎప్పుడు నాకు ఓటమి. Everything I try to do is failure. நான் செய்ய நினைக்கின்ற காரியம் எல்லாம் தோல்வியாய்த்தான் முடிகிறது. నేను చేసిన అన్ని పనులను పరాజయమే. And future also everything is going to go wrong. அப்படியேதான் எதிர்காலத்திலும் எல்லாம் எதிர்விரோதமாக தான் நடக்க போகிறது. భవిష్యత్తులో కూడా ఏమీ
success. என்னுடைய வேலையிலே எனக்கு வெற்றி இல்லை. ఉద్యోగంలో తృప్తి లేదు. In my business, no success. என்னுடைய வியாபாரத்திலே எனக்கு ஜெயம் இல்லை. నా యొక్క వ్యాపారంలో సంతృప్తి లేదు. In marriage, family, no happiness. என்னுடைய குடும்ப விவாக வாழ்க்கையிலே எனக்கு சந்தோஷம் இல்லை. వైవాహిక జీవితంలో కుటుంబంలో సంతోషం లేదు. Whatever I try to do goes wrong. ஆகவே நான் எதை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அது தவறாய்த்தானே முடிகிறது. నేను ఏమి చేయడానికి ప్రయత్నించినను అది తప్పుగానే మారిపోవచ్చున్నది. That is called discouragement. அதற்கு பேர் தான் அதைரியம். దీనికే పేరు అధైర్యము. Not only you lose confidence in God, not only you lose confidence in you, you lose confidence in others. தேவன் மீது உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை இழப்பது மட்டுமில்லாமல் உங்கள் மீது உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் இழந்து போகிறது. அதோடு மற்றவர்கள் மீதும் உங்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை அற்று போகிறது. దేవుని మీద నమ్మకం కోల్పోవచ్చున్నావు. నీ మీద నీకే నమ్మకం లేదు. ఇతరులను నమ్మడం లేదు. I don't think anybody can help me. யாராகிலும் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ఇక నాకు ఎవ్వరూ సహాయం చేయలేరు. I don't think anybody is caring for me. யாராகிலும் என்னை குறித்து கரிசனையா இருக்கிறார்களா என்று கூட எனக்கு தெரியவில்லை. నన్ను ఎవరూ పట్టించుకున్నట్లుగా లేదు. Nobody understands me. என்னை ஒருவரும் புரிந்து கொள்வாரில்லை. ఎవ్వరూ నన్ను అర్థం చేసుకుంటలేదు. Nobody loves me. என்னில் அன்பு கூறுவார் ஒருவரும் இல்லை. ఎవ్వరూ నన్ను ప్రేమించలేదు. So you lose confidence in others. இப்படித்தான் மற்றவர்கள் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கை அற்று போகிறது. ఈ విధముగా ఇతరుల మీద నమ్మకం కోల్పోవచ్చున్నావు. Spiritually, sometimes physically also, you become weak. அதன் நிமித்தமாக ஆவிக்குரிய பிரகாரமாக சில நேரங்களிலே சரீர பிரகாரமும் கூடவும் கூட நாம் பலவீனப்பட்டு போகிறோம். తత్ఫలితముగా ఆధ్యాత్మికముగాను శారీరకముగాను బలహీనముగా మారుచున్నాము. As it continues and continues and continues, you can come to an utter hopelessness that you may become suicidal. இப்படி அது தொடர்ச்சியாக காணப்படுமானால் கடைசியிலே எல்லாவற்றிலும் முற்றிலும் நம்பிக்கை இழந்தவர்களாக கடைசியிலே தற்கொலை செய்யும் ஒரு கிரியைக்கு நேராக கூட இது நம்மை வழி நடத்தும். ఈ విధముగా రోజులు గడవగా దేని మీద ఎవరి మీద నమ్మకం లేక చివరికి ఆత్మహత్యకు పాల్పడుచున్నారు. Oh, there are some people seated today. Your discouragement has come to that extreme. Even thoughts of committing suicide is crossing your mind at times. இங்கும் கூட ஒரு சிலர் மிகவும் அதிகமாக அதைரியப்பட்ட நிலவரத்தில் இருக்கின்றபடியினாலே அவ்வப்போது உங்கள் மனதிலே நாம் எதற்காக இருக்க வேண்டும், தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற எண்ணம் கூட வந்து போய் கொண்டிருக்கிறது. బహుగా అధైర్యం చెందిన వారే ఇక బ్రతకడం వ్యర్థం, చనిపోతే ఆత్మహత్య చేసుకోవాలనే తలంపులు మనసులో మెదులుచు కొంతమంది ఇక్కడ కూర్చుని ఉండవచ్చు. Today the word of God is coming to you. God has not planned failures for you, but grand success. இன்று கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. அந்த வார்த்தை என்னவென்றால், உங்களுக்காக தேவன் தோல்வியை நிர்ணயிக்கவில்லை, உங்களுக்காக அவர் பெரிய ஜெயம் ஒன்றை தான் முன்குறித்து வைத்திருக்கிறார். ఈ రోజు నీకు అనుగ్రహించేటువంటి దేవుని యొక్క వర్తమానం ఏమిటంటే, దేవుడు నీ విషయంలో ఏమీ కూడా పరాజయముగా మార్చరు, అన్నీ గొప్ప విజయంతోనే చేయుదురు. Discouragement is one of the worst weapons of the devil. அதைரியப்படுத்துதல் என்பது சத்துருவானவன் பயன்படுத்துகின்ற மிகவும் மோசமான ஒரு கருவியாக இருக்கிறது. అధైర్యపరచుట అనేది అపవాది యొక్క ఆయుధమై ఉన్నది. There is a story about a conference in hell. நடந்து முடிந்த ஒரு மாநாட்டை குறித்த கதை ஒன்று இருக்கிறது. When Jesus died on the cross, all the demons were shaken. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்த பிறகு அந்த நரகத்திலே எல்லா பிசாசுகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டம் கூட்டினவாம். యేసు ప్రభు సిలువలో మరణించినప్పుడు నరకములో దయ్యములు పిశాచులు అన్నీ కలిసి ఒక కూడిక ఏర్పరచుకున్నాయి. Now Jesus died on the cross, all the people are going to get saved and go to heaven, and nobody is going to come to hell. அப்பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன? கர்த்தராகிய இயேசு சிலுவையிலே மரித்து விட்டார், அதன் நிமித்தமாக முழு உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு பரத்திற்கு போவார்கள், இனி யாரும் நரகத்திற்கு வரமாட்டார்கள் என்று தான் அவர் பேசிக் கொண்டார்களாம். ఇప్పుడు యేసు ప్రభు సిలువలో మరణించి ఇక మీదట మానవాళి అందరూ రక్షణ పొందుదురు, అందరూ పరలోకానికి వెళుదురు, ఎవ్వరూ నరకానికి రారు.
theme of the conference was how to bring people to hell. அந்த மாநாட்டின் நோக்கம் நரகத்திற்கு ஜனங்களை எப்படி கொண்டு வரலாம் என்பது. ఆ యొక్క మహానాడు యొక్క ఉద్దేశం ఏమిటంటే జనులను నరకానికి ఎలా తీసుకురావాలి. So many demons brought out so many suggestions, none of them were foolproof. அநேக பிசாசுகள் அநேக ஆலோசனைகளை கொண்டு வந்தன, ஆனால் அவை அனைத்தும் நன்றாய் செயல்படக்கூடிய ஒன்றை காணப்படவில்லை. ఆ దయ్యాలన్నీ కూడా ఒక్కొక్క సలహా ఇచ్చినాయి కానీ అవి అమల్లో జరగలేదు. One demon told that I will say Jesus is not God. அப்பொழுது ஒரு பிசாசு சொன்னது, நான் போய் சொல்லுவேன் இயேசுவானவர் தேவன் அல்லவே அல்ல. ఒక దయ్యం ఏం చెప్తుంది, యేసు ప్రభు దేవుడు కాదు నేను చెప్తాను. But Satan told everybody knows miracles and wonders are done. They all know Jesus is God. That is not going to work out. அப்பொழுது சாத்தான் அவனை பார்த்து சொன்னான், அப்படி அல்ல, அவர் அற்புதங்களையும் அடையாளங்கள் நடத்தினார், அதை எல்லாரும் கண்டார்கள், ஆகவே நீ சொல்ல போகின்ற வார்த்தை எடுபடாது என்று சொன்னான். అప్పుడు సాతాను ఏం చెప్పిందంటే యేసు ప్రభు చేసిన అద్భుతాల వల్ల యేసు ప్రభువే దేవుడని అందరూ తెలుసుకుంటారు కాబట్టి నువ్వు చెప్పిందేమీ అమల్లోనికి రాదు. One demon told, I will go and say Jesus did not die on the cross. மற்றொரு பிசாசு சொன்னதாம், நான் போய் சொல்லுவேன் இயேசு సిలువలో మరికవే இல்லை என்று சொல்லுவேன். యేసు ప్రభు సిలువలో మరణించలేదని నేను చెప్తాను అని మరొక దయ్యం చెప్పింది. Satan told that also is not going to work out because in a public place Jesus openly died. Everybody had seen it. அப்பொழுது பிசாசு சொன்னான், அதுவும் எடுபட போவதில்லையே, காரணம் பொது ஜனங்களின் பார்வையில் தானே கர்த்தராகிய இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு கொல்லப்பட்டார். యేసు ప్రభు శిబిరం వెలుపల అందరూ చూస్తుండగానే సిలువ వేయబడ్డారు కాబట్టి నువ్వు చెప్పింది కూడా జరగదని చెప్పాను. Finally one demon got up and told, I have got a trick to bring all the people to hell. அப்பொழுது ஒரு பிசாசானவன் எழும்பி வந்து எல்லா ஜனங்களையும் நரகத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு யுக்தி என்னிடம் உண்டு என்று சொன்னானாம். అప్పుడు ఒక దయ్యం లేచి ఏం చెప్పిందంటే మనుషులందరినీ నరకానికి తీసుకురావడానికి నాలో ఒక కుయుక్తి ఉందని చెప్పింది. That demon told, I will go and say Jesus is God, that is true. Jesus died on the cross, that is true. அப்பொழுது அந்த பிசாசு சொன்னதான், நான் போவேன் உலகத்திற்குள்ளே போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன்தான், அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்ததும் உண்மைதான், యేసు ప్రభు దేవుడు అది నిజమే, సిలువలో మరణించెను అది నిజమే అని చెప్తానని ఆ దయ్యం చెప్పింది. Through Jesus people can get saved and go to heaven, that also is true. அது மட்டுமல்ல, அந்த கர்த்தராகிய இயேசுவின் மூலமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு செல்லலாம், அதுவும் உண்மையே. ఆ యేసు ప్రభు మూలముగా ప్రజలు రక్షణ పొంది పరలోకములకు వెళ్ళుదురు అది నిజమే. And then I will say, you cannot live like that. ஆனால் அதற்கு பிறகு நான் சொல்லுவேன், அப்படி உங்களால் ஜீவிக்கவே முடியாது என்று சொல்லுவேன். అయితే తర్వాత నేనేం చెప్తాను, అసలు మీరు ఆ విధంగా జీవించలేరని. All can live a holy life, but you cannot live a holy life. எல்லாரும் பரிசுத்தமான ஜீவியம் ஒன்று செய்யலாம், ஆனால் முன்னால் பரிசுத்தமான ஜீவியம் செய்யவே முடியாது என்பேன். అందరూ పరిశుద్ధ జీవితం చేయగలరు కానీ నీ వల్ల కాదు. See, you tried so many times to live a holy life, but you couldn't. பாருங்கள், இப்படித்தான் நீங்களும் எத்தனையோ முறை பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தீர்கள், ஆனால் முடியாமல் போய்விட்டது. చూడము, నీవు కూడా ఎన్నోసార్లు పరిశుద్ధ జీవితం చేయుటకు ప్రయత్నించావు కానీ నీ వల్ల కాలేదు కదా. All can go at the rapture, but you cannot. எல்லாரும் வருகையில் எடுத்துக் கொள்ளப்படலாம், ஆனால் உன்னால் முடியாது. అందరూ రాకడలో కొనిపోబడతారు కానీ నీ వల్ల కాదు. See, you have lot of mistakes. பாருங்கள், எத்தனை தவறுகள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். చూడు, నీలో ఎన్ని పొరపాట్లున్నాయో. Going at the rapture, you need a very high standing. வருகையில எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றால் உங்களுக்கு உன்னதமான ஒரு ஸ்தானம் தேவையா இருக்கிறது. రాకడలో కొనిపోబట్టనేది ఉన్నతమైన స్థాయి. Others can go, but you cannot. மற்றவர்கள் ஒருவேளை போகலாம், ஆனால் உன்னால் முடியாது. తక్కిన వాళ్ళు వెళ్తారేమో కానీ నువ్వు వెళ్ళలేవు. All others' prayers will be answered, but not yours. மற்ற எல்லாருடைய ஜெபங்களும் கேட்கப்படும், ஆனால் உன்னுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படாது. అందరి ప్రార్థనలు జవాబు దొరుకుతాయి కానీ నీ ప్రార్థనకు జవాబు ఉండదు. Because you have lot of mistakes. காரணம், நீ அநேக தவறுகள் இழைத்திருக்கிறாய். ఎందుకంటే నీలో ఎన్నో పొరపాట్లు ఉన్నాయి. Therefore, better you stop praying. ஆகவே இனி நீ ஜெபிப்பதை நிறுத்திவிடு. కాబట్టి ఇక ప్రార్థన చేయడం ఆపేసి. You see, all this time you prayed, no answer came. இவ்வளவு நாள் ஜெபித்துக் கொண்டிருந்தாய், ஒரு பதிலும் வரவில்லையே. ఇన్ని రోజులుగా ప్రార్థన చేస్తున్నావు, ఏమైనా బదులుందా? And problems are increasing. அதற்கு மாறாக பிரச்சனைகள் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. సమస్యలు విపరీతంగా పెరిగిపోతున్నాయి. Like that demon told,
I will bring discouragement into the hearts of the people. இப்படியாக அந்த பிசாசு சொன்னானா, நான் பூமியில் இருக்கின்ற ஜனங்களுடைய இருதயத்திலே அதைரியத்தை கொண்டு வருவேன். ఈ విధముగా జనుల యొక్క హృదయంలో అధైర్యం నేను తీసుకొస్తానని ఆ దయ్యం చెప్పిందంట. Then they will stop praying. அப்பொழுது அதற்கு பிறகு ஜனங்கள் ஜெபிக்க மாட்டார்கள். ఇక ఆ తర్వాత ఎవరు ప్రార్థన చేయరు. They will stop reading the Bible. கர்த்தருடைய வேத வசனத்தை வாசிப்பதை நிறுத்தி விடுவார்கள். బైబిల్ చదవటము ఆపేస్తారు. They will be stopping fasting. உபவாசம் எடுப்பதையும் நிறுத்தி விடுவார்கள். ఉపవాసం ఉండటము మానేస్తారు. And so many other good things. In the discouragement they will stop. இப்படியாக அதைரியப்படுகிறதுனாலே அவர்களுடைய ஜீவியத்தில் இருக்கக்கூடிய அநேக நல்ல காரியங்களை அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். ఈ విధముగా అధైర్యం కలుగుట వలన తమ జీవితంలో ఉన్న మంచి కార్యములకు స్వస్తి చెప్తారు. The story says in the conference all the demons clapped their hands and approved it. Let us go and discourage the children of God. அந்த கதையை தொடர்ந்து படிக்கும் போது இந்த தந்திரமான யுக்தி நல்ல யுக்தி என்று எடுத்துக்கொள்ளப்பட்டபடினால் எல்லா பிசாசுகளும் ஒன்றாக சேர்ந்து கரவொலி எழுப்பி இந்த யுக்தியை நாம் எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து நிறைவேற்றுவோம் வாருங்கள் என்று தீர்மானம் பண்ணி கொண்டார்களாம். ఆ దయ్యం చెప్పింది బాగుంది, శభాషం చప్పట్లు కొట్టి సరే ఈ పని చేయడానికి వెళ్దామని దయ్యంలన్నీ వెళ్ళినాయంట. You look at the people who committed suicide in the past, most of them the problem was discouragement. கடந்த காலத்திலே தற்கொலை செய்து கொண்ட நபர்களுடைய ஜீவியத்தை சற்று ஆராய்ந்து பாருங்கள். அவர்கள் அநேகர் மரித்ததற்கு காரணம் அதைரியம் தான். గతంలో ఆత్మహత్య చేసుకున్న వారిని మీరు ఒకసారి జ్ఞాపకం చేసుకోండి. వారికి ఆత్మహత్యకు కారణము అధైర్యమే. Even we read about a man called Ahithophel. He was discouraged and went and hanged himself. அகித்தோப்பேல் என்கின்ற ஒரு நபரை குறித்து நாம் படிக்கின்றோமே, அவன் என்ன ஆனான்? அவனும் அதைரியப்பட்டபடியினால் தான் கடந்து சென்று நான்கு கொண்டு செத்தான். దేవుని మనుషులైన అహీతోపేలు కూడా అధైర్యం చెంది అతడు ఆత్మహత్య చేసుకొనెను. Even Elijah, the man on fire for God, when he got discouraged, he ran away from the presence of God and told, "Oh God, take me." அப்படித்தான் கர்த்தருக்காக அக்கினியாய் கிரியை செய்த எலியா என்ற தீர்க்கனும் கூட அதைரியப்பட்ட பொழுது தேவ சமூகத்தை விட்டு ஓடி சென்று தேவனை பார்த்து போதும் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று கேட்டுக்கொண்டான். ఆకాశం నుంచి అగ్ని రప్పించినటువంటి దేవుని భక్తుడైన ఏలియా కూడా ఇక చాలు ప్రభువా నన్ను తీసుకోమని ప్రార్థన చేశారు. Jonah got discouraged and told the same thing. God, take me, it's enough. யோனாவும் அப்படித்தான் அதைரியப்பட்டது நிமித்தமாக தேவனை நோக்கி பார்த்து போதும் ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும் என்றான். యోనా కూడా అధైర్యం చెంది ఇక చాలు ప్రభువా నా ప్రాణం తీసుకోమని ప్రార్థించెను. Maybe some of you also might have prayed, "Oh God, it is enough, take me." ஒருவேளை உங்களில் ஒரு சிலர் கூட ஆண்டவரே இது போதும் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம். ఒకవేళ మీలో కొందరు కూడా ఇక చాలు ప్రభువా నా ప్రాణం తీసుకోమని మీరు ప్రార్థన చేయుచున్నారేమో. Beloved ones, that is a dangerous prayer you prayed. பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி ஏறெடுத்திருந்தால் அந்த விண்ணப்பம் மிகவும் பயங்கரமான ஒரு விண்ணப்பம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ప్రియులారా, అటువంటి ఒక ప్రార్థన చేయకూడనటువంటి భయంకరమైన ప్రార్థన. Never pray again, "Lord, it is enough, take me." போதும் ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று இனி ஒருபோதும் ஜெபிக்க வேண்டாம். ఇక చాలు ప్రభువా నన్ను తీసుకో అని ఎవ్వరూ ఎప్పుడు ప్రార్థన చేయరాదు. Word of God says in Proverbs chapter 8 verse 36 that all they that hate me love death. சங்கீதம் 8ஆம் அதிகாரத்திலே 36 வசனத்திலே நாம் படிக்கின்ற காரியம் என்ன? எனக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனோ தன் ஆத்மாவை சேதப்படுத்துகிறான், என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறவர்கள் என்று சொல்லுகிறது. సామెతలు 8:36 వాక్యములో నా యందు అసహ్యపడు వారందరూ మరణమును స్నేహించుదురు అని చూస్తున్నాం. When you love death, you are hating Jesus. ஆகவே ஒருவேளை நீங்கள் மரணத்தை விரும்பினால் கர்த்தராகிய இயேசுவை நீங்கள் வெறுக்கிறீர்கள். మరణమును నీవు కోరుచున్నావంటే ప్రభువుని యేసు ప్రభువుని ఇష్టపడటం లేదని అర్థం. You may say, "I love Jesus." ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் என் இயேசுவில் அன்பு கூறுகிறேன். నేను యేసును ప్రేమించున్నానని నీవు చెప్పవచ్చు. But when you love death and you pray, "Lord, take me, it's enough,"
maybe unconsciously, or ignorantly, you are hating Jesus. அதே நேரத்திலே நீங்கள் அதைரியப்பட்டு போதும் என்னுடைய ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று நீங்கள் சொன்னால் மறைமுகமாக ஒருவேளை உங்களையே அறியாமல் இயேசுவை வெறுக்கிறதை தான் நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள். ఒకవేళ నీవు మరణమును స్నేహించి ఇక చాలు ప్రభువా నన్ను తీసుకో అని నీవు ప్రార్థించినట్లయితే పరోక్షముగా యేసు ప్రభువును ద్వేషించినట్లే. When you are discouraged, you don't even feel like getting out of your bed. நீங்கள் அதைரியப்பட்டு போகின்ற பொழுது உங்கள் படுக்கையை விட்டு கூட எழும்பி வருவதற்கு உங்களுக்கு மனம் இருப்பதில்லை. అధైర్యం చెందినప్పుడు మంచం మీద నుంచి లెగవడానికి ఇష్టం ఉండదు. Elijah, when he was discouraged, he ran into a wilderness. எலியா அப்படி அதைரியப்பட்ட பொழுது அவர் வனாந்திரத்திற்கு ஓடி போனார். ఏలియా అధైర్యం చెందినప్పుడు ఒక అరణ్యంలోనికి పారిపోయాను. When you are discouraged spiritually, you are going to a wilderness, a desert. அப்படியே நாமும் அதைரியப்பட்டு போகின்ற பொழுது ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு வனாந்திரம், ஒரு பாலைவனத்திற்குள் நாம் புகுகிறோம். అలాగే మనము అధైర్యం చెందినప్పుడు ఆత్మీయ రీతిగా అరణ్యంలోనికి ఎడారిలోనికి పారిపోవుదుము. In the desert, no water, no flowers, no fruits, no greenery, no leaves. It's all dry. ஒரு பாலைவனத்தை பார்த்தால் அங்கு பசுமை கிடையாது, மரம் கிடையாது, இலைகள் கிடையாது, பூக்கள் கிடையாது, பழங்கள் கிடையாது, நீரும் கிடையாது. ఎడారిలో నీళ్లు, పచ్చదనము, చెట్లు, చేమలు, పుష్పాలు, ఫలములు ఏమీ ఉండవు. Yes, today you are discouraged and you are in a dry wilderness. ஆம், இன்று நீங்கள் அதைரியப்பட்டது நிமித்தமாக வறண்ட வனாந்திரத்திற்கு ஒப்பான நிலைவரத்திலே நீங்கள் காணப்படலாம். అవును, ఈ రోజు నీవు కూడా అధైర్యం చెందిన వాడవై అనావృష్టితో ఉన్నటువంటి ఎడారిలో ఉన్నావు. Your thoughts may be, when am I going to end up my life? உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கை எப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது என்று இருக்கலாம். ఇహ ఎప్పుడు నా జీవితంలో సమాప్తి చేయవలెను అని నీవు తలంచున్నావు. Now let us come to the point how to overcome the discouragement. ஆகவே இப்பொழுது நாம் தியானிக்க வேண்டிய பகுதிக்கு வருவோம். அதாவது இந்த அதைரியப்படுகின்ற சுவாபத்தை எப்படி நாம் மேற்கொள்ளலாம். ఇక అధైర్యమును ఏ విధముగా మనం జయించవలెను అనే దానికి వద్దాం. If we have to overcome the discouragement, we should know how does it come. அதைரியப்படுதலை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இந்த அதைரியம் எப்படி நமக்குள் வருகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். అధైర్యమును నీవు జయించవల్లంటే అసలు అధైర్యం ఎక్కడి నుంచి వస్తుంది అది తెలుసుకోవాలి. Discouragement is coming because instead of looking to God and to His word, you look to the surroundings and situations around you, and that weigh you down. தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் சுற்றி இருப்பவைகளையும் நாம் கவனிப்பதன் நிமித்தமாக இவைகள் நம்மை பாரமாக கீழே இழுக்கின்றது. దేవుణ్ణి చూడాలి, దేవుని వాక్యాలనే తేరి చూడాలి. అలా కాకుండా చుట్టూ ఉన్న పరిసరాలు, మనుషులు వీళ్ళని చూసినట్లయితే అవి మనకు భారంగా మన కృంగదీస్తూ ఉంటారు. Discouragement is coming because your eyes are on the problem, not on the one who solves the problem. அதைரியப்படுதல் என்பது நமது பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குகின்றவரை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக பிரச்சனைகளை நாம் நோக்கி பார்ப்பது நிமித்தமாகவே நம்மில் வருகிறது. యేసు ప్రభు మీద దృష్టి ఉంచకుండా సమస్యల మీద దృష్టి ఉంచబట్టి మనలో అధైర్యం వచ్చినది. Jonah looked at the surroundings and discouraged. யோனா தன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலையை கண்டபடியினால் அதைரியப்பட்டு போனான். తన చుట్టూ ఉన్న పరిస్థితులను చూసినప్పుడే యోనా కూడా అధైర్యం చెందెను. Elijah heard the empty threat of a woman, and looking to that he got discouraged. எலியா ஒரு ஸ்திரீயினாலே அவன் எச்சரிக்கப்பட்டபடினாலும் பயமுறுத்தப்பட்டபடியினாலும் அதன் நிமித்தமாக அவன் அதைரியப்பட்டு போனான். ఏలియా కూడా ఒక స్త్రీ యొక్క బెదిరింపులు విని బెదిరిపోయి అధైర్యం చెందెను. So then how do we overcome the discouragement? ஆகவே நாம் எப்படி இந்த அதைரியத்தை மேற்கொள்ளலாம்? అధైర్యమును ఏ విధముగా జయించగలము? Instead of looking to the problem, we must look at the one who solves the problem. நாம் பிரச்சனையை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டாக்குகின்ற அவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். సమస్యలను చూడకూడదు, సమస్యను పరిష్కరించే ప్రభువుని చూడాలి.
That is why we read in Hebrews chapter 12, looking unto Jesus, the author and finisher of our faith, let us run this race with patience. ஆனபடியால் தான் எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நமது விசுவாசத்தை துவக்குகிறவருமாகிய கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்த்து இந்த ஓட்டத்தில் நாம் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வாசிக்கின்றோம். అందువల్ల హెబ్రీయులకు రాసిన పత్రిక 12వ అధ్యాయంలో విశ్వాసులకు కర్తయు దాన్ని కొనసాగించువాడైన యేసు వైపు చూచు మనం పందెపు రంగములో పరిగెత్తవలెను. And the next verse says, looking, consider him that endured such contradiction. அதற்கு அடுத்த வசனத்தை படிக்கின்றோம், இப்படிப்பட்ட அவமானத்தை சகித்தவரை எண்ணி பாருங்கள் என்று பார்க்கின்றோம். తనకు వ్యతిరేకముగా చేసిన తిరస్కారమంతయు ఓర్చుకొనిన ఆయనను తలంచుకొనుడి అని 3వ వాక్యంలో చూస్తున్నాం. So if we have to overcome the discouragement, looking unto Jesus means looking at the promise of Jesus. ஆகவே நாம் அதைரியத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்றால் அவர் நமக்கு தந்திருக்கின்ற வாக்குத்தத்தங்களை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். అధైర్యమును జయించాలంటే యేసు ప్రభువుని తేరి చూడాలి. యేసు ప్రభువుని చూడడం అంటే ఆయన వాగ్దానాలపైన దృష్టి ఉంచడమే. If you look at the circumstances, you will be discouraged. நாம் சூழ்நிலைகளை நோக்கி பார்த்தால் அதைரியப்பட்டுத்தான் போவோம். మన చుట్టూ ఉన్న పరిస్థితులను చూస్తే అధైర్యపడతాము. But when you look at the promise of God, the word of God, the sword of the Spirit, that will encourage us. அதற்கு மாறாக தேவ வாக்குத்தத்தங்களாகிய தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நாம் நோக்கி பார்த்தால் அது நம்மை உற்சாகப்படுத்தும். దేవుని యొక్క వాక్యమును ఆయన యొక్క వాగ్దానాలను ఆత్మ ఖడ్గమును తేరి చూస్తే మనకు ధైర్యం కలుగుతుంది. I remember Pastor K.G. George while serving the Lord in Anna Nagar in the beginning of his ministry. Some of you know Pastor K.G. George who died in London few years ago. பாஸ்டர் கேஜி ஜார்ஜ் அவர்கள் அண்ணா நகரிலே கர்த்தருக்காக தன்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலே ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவர் அண்மையிலே லண்டன் மாநகரத்திலே ஊழியம் செய்யும் போது கர்த்தருடைய மகிமைக்குள்ளே பிரவேசித்தார். உங்களில் ஒரு சிலர் அவரை அறிந்திருக்கலாம். కొన్ని సంవత్సరాల క్రితం లండన్ లో మరణించినటువంటి పాస్టర్ కేజీ జార్జ్ గారు ఆయన సేవ యొక్క ప్రారంభంలో అన్నా నగర్ లో సేవ చేసినప్పుడు మీలో కొంతమంది తెలిసి ఉండొచ్చు. One day a Roman Catholic family invited him to their house to pray for the young mother who just delivered the baby, but immediately she got mad. She wanted to kill the baby. ஒரு முறை அவரை ஒரு கத்தோலிக்க குடும்பத்தினர் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்காக ஜெபியுங்கள், எங்கள் வீட்டிலே இப்பொழுதுதான் குழந்தை பெற்றெடுத்த ஒரு தாய், இளம் தாய் இருக்கிறாள். ஆனால் அவள் மனம் இப்பொழுது பேதலித்தபடியினால் தான் பெற்றெடுத்த குழந்தையை தானே கொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கிறாள், வந்து ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்களாம். రోమన్ క్యాథలిక్ కుటుంబస్తులు ఒకరు వచ్చి ఇప్పుడే ప్రసవించిన ఒక ఆమె తన పుట్టిన బిడ్డను చంపేయడానికి ప్రయత్నిస్తుంది, మనసు మారిపోయిందని చెప్పి ప్రార్థన చేయడానికి వచ్చారు. That family prayed to so many saints, even they did witchcraft. Nothing could change that young mother's madness. அந்த குடும்பத்தினர் எத்தனையோ புனிதர்களை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எத்தனையோ மந்திரவாதங்களையும் செய்து பார்த்தார்கள். ஆனாலும் மனம் பேதலித்த அந்த இளம் தாயினுடைய மனதானது மாறவே இல்லை. వారు ఎందరో భక్తుల యొక్కకు వెళ్లారు, చాతబడి శక్తులు చేయించారు. అయితే పిచ్చి పట్టిన ఆమె యొక్క మనసును మార్చలేకపోయారు. Pastor K.G. George was a young man, a new worker that time. அந்த நாட்களில் பாஸ்டர் கேஜி ஜார்ஜ் அவர்கள் இளைஞர் மட்டுமல்ல, அவர் ஊழியத்திலும் புதிதாய் காணப்பட்டார். పాస్టర్ కేజీ జార్జ్ గారు అప్పుడు లేత ప్రాయంలో ఉన్నారు, సేవ యొక్క ప్రారంభ దినములు. When he went to the house, that young mother started speaking through the devil. அப்பொழுது அவர் அந்த வீட்டிற்குள் நுழைந்த உடனே அந்த இளம் தாயிற்குள் இருக்கின்ற பிசாசானவன் பேச துவங்கினான். ఆయన ఇంట్లో అడుగుపెట్టిన వెంటనే ఆమెలో ఉన్న దయ్యం మాట్లాడటకు ప్రారంభించెను. And the devil started laughing and telling, my son, you cannot deliver me from the demon. You have a lot of mistakes. முதலாவதாக அந்த பிசாசானவன் அந்த ஸ்திரீயின் மூலமாக சொன்ன காரியம், என் மகனே உன்னால் இவளை என்னிலிருந்து விடுதலை செய்ய முடியாத కారణం உன்னில் ஏராளமான குறைகள் உண்டு என்று சொன்னானா. అప్పుడు ఆమెలో నుండి దయ్యం ఏం మాట్లాడిందంటే, నా కుమారుడా ఈమెను విడిపిస్తానికి వచ్చావా, నీలో ఎన్నో తప్పులున్నాయి అని. You are not perfect in holiness. நீ பரிசுத்தத்திலே பூரணப்பட்டவன் அல்ல என்றானா. పరిశుద్ధతలో సంపూర్ణుడవు కావు. Therefore you cannot deliver
me, the devil out of me. ஆகவே தான் உன்னால் என்னை இவளை விட்டு துரத்த முடியாது என்று சொன்னான். కాబట్టి ఈమెలో ఉన్న దయ్యాన్ని నీవు పారద్రోలలేవు. Then Pastor George thought, what the devil says is true. அப்பொழுது பாஸ்டர் ஜார்ஜ் அவர்கள் சொன்னாராம், அவர் நினைத்தாராம், ஒருவேளை இந்த பிசாசானவன் சொல்லுகின்ற காரியம் உண்மையா இருக்கலாம், ఒకవేళ ఈ దయ్యం చెప్పేది నిజమై ఉండొచ్చు అని ఆయన మనసులో అనుకున్నారు. Because I have so many mistakes. காரணம் என்னில் சில குறைகள் இருக்கின்றன, ఎందుకంటే నాలో కూడా పొరపాట్లు ఉన్నాయి. What the devil says is true. I am not perfect in holiness. பிசாசானவன் சொல்லுகின்ற காரியம் உண்மைதான், நான் பரிசுத்தத்திலே பூரணப்பட்டவன் அல்ல. దయ్యం చెప్పేది నిజమే, పరిశుద్ధతలో నేను సంపూర్ణ స్థితి పొందలేదు. Then Pastor George was troubled. How can I deliver this demon out of her? அதன் நிமித்தமாக பாஸ்டர் ஜார்ஜ் அவர்கள் தனக்குள்ளே சற்று கலங்கினவராக, ஆக நான் எப்படி இந்த பிசாசை இவளை விட்டு துரத்த போகின்றேன் என்று யோசிக்க துவங்கினாராம். ఈమెలో ఉన్న దయ్యాన్ని నేను ఎట్లా పారద్రోలాలి అని ఆయన ఆలోచిస్తూ ఉన్నారు. I am not perfect in holiness. I have so many mistakes in me. பரிசுத்தத்திலே நான் பூரணப்பட்டவன் அல்ல, என்னிலே இன்னும் குறைகள் இருக்கின்றன. పరిశుద్ధతలో నేను సంపూర్ణను కాను, నాలో ఎన్నో బలహీనతలు ఉన్నాయి. Then suddenly, and I know you know Pastor K.G. George, suddenly a mighty anointing came upon him. உங்களுக்கு பாஸ்டர் கேஜி ஜார்ஜ் அவர்களை நன்கு தெரியும். உடனே அவருக்குள் ஒரு வல்லமையான அபிஷேகம் ஒன்று இறங்கினது. హఠాత్తుగా ఒక శక్తివంతమైన అభిషేకం ఆయన మీద దిగెను. Immediately the Romans 8:33 came to his mind. Who can lay anything to the charge of God's elect? It is God that justifies. அப்பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் அவருக்கு ஞாபகம் வந்ததாம். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமன்றாக்குகிறவர் என்று அந்த வசனம் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்ததாம். వెంటనే రోమా 8వ అధ్యాయం 33వ వాక్యము, దేవుని చేత ఏర్పరచబడిన వారి మీద నేరం మోపువాడెవడు, నీతిమంతులుగా తీర్చువాడు దేవుడే అనే వాక్యం మనసులోనికి వచ్చెను. And the next verse, who is he that condemneth? It is Jesus Christ that justifies. ஆகவே அடுத்த வசனத்தை படிக்கின்றோம். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே அவர்களை நீதிமன்றாக்குகிறார். శిక్ష విధించువాడెవడు, చనిపోయిన క్రీస్తు యేసే. When that verse came, he knew it is the devil who was accusing him. இந்த வசனம் அவருக்குள்ளே வந்தவுடன் அவருக்குள்ளே ஒரு தெளிவு வந்தது. பிசாசானவன் தான் தன்னை குற்றப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். ఈ వాక్యం మనసులోనికి వచ్చిన వెంటనే అవును, సాతానుడే నా మీద నేరం మోపుచున్నాడనే జ్ఞానం ఆయనకు వచ్చింది. The devil is the accuser of the brethren. ஆகவே இந்த பிசாசானவன் சகோதரர்களை குற்றப்படுத்துகின்றவன், సహోదరుల మీద నేరం మోపువాడు సాతానుడే. With a mighty anointing, he lay hands upon that woman, rebuked the devil was gone, and he asked her child to be given to the mother. அதன் நிமித்தமாக ஒரு வல்லமையான அபிஷேகம் அவருக்குள்ளே வந்தபடியினால் தன்னுடைய கரங்களை அந்த தாயின் மீது வைத்து ஜெபித்தார். பிசாசானவன் அவளை விட்டு ஓடி போனான். அதற்கு பிறகு அந்த பிள்ளையை மீண்டுமாக அந்த தாயிடம் கொடுங்கள் என்று இவர் சொன்னாராம். శక్తివంతమైన అభిషేకం ఆయన మీదకు రాగా ఆయన ఆ స్త్రీ తల మీద చేతులు పెట్టి ప్రార్థన చేసి ఇక బిడ్డను ఆమె చేతికి ఇవ్వమని చెప్పిరి. You see, the devil wants to put doubt in his word to discourage us. பிசாசானவன் என்ன செய்தான் பாருங்கள், அதேயத்தின் மூலமாக அவருடைய வார்த்தையிலே அவன் சந்தேகங்களை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினான். అధైర్యపు మాటలు చెప్పి అనుమానాలు సందేహాలు కలిగించడమే అపవాది యొక్క పని. Do you know what are the first words the devil spoke recorded in the Bible? கர்த்தருடைய வசனத்திலே, வேதத்திலே பிசாசானவன் பேசின வார்த்தைகள் என்று முதலாவதாக எழுதப்பட்டுள்ள வார்த்தைகள் எவைகள் தெரியுமா? బైబిల్లో దాఖలు చేయబడినటువంటి అపవాది యొక్క మొట్టమొదటి మాటలు ఏమిటో మీకు తెలుసా? Genesis 3:1 says, "Yea, hath God said, you shall not eat of every tree of the garden?" அவன் 3ஆம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, தேவனாகிய கர்த்தர் அவர் உண்டாக்கின தோட்டத்தில் இருக்கின்ற சகல விருட்சங்களின் கனியும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேட்டான். ఆదికాండం 3వ అధ్యాయం 1వ వాక్యంలో ఇది నిజమా? ఈ తోట చెట్లలో దేని ఫలములైనను మీరు తినకూడదని దేవుడు చెప్పెనా అని అడిగెను. The first verse the devil put, it was a question to the woman to doubt her.
பிசாசானவன் முதலாவதாக சொன்ன வார்த்தை அவன் அந்த ஸ்திரீக்குள்ளே சந்தேகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு கேள்வியாயிருக்கிறது. మొట్టమొదటగా అపవాది స్త్రీతో మాట్లాడినప్పుడు ఇలా ప్రశ్నలు వేసి సందేహం కలిగించెను. Yes, discouragement, the root is that you disbelieve the promise, the word of God. அதைரியத்தினுடைய ஆதாரம் தேவன் தமது வசனத்திலே நமக்கு தந்திருக்கின்ற வாக்குத்தத்தத்தை சந்தேகிப்பதுதான். దేవుని యొక్క వాక్యమును వాగ్దానాలను అనుమానించడమే ఆ అధైర్యపడ్డకు వేరుగా ఉంది. David knew this. தாவீது இதை நன்கு அறிந்திருந்தான். ఈ విషయం దావీదుకు తెలుసు. That is why in Ziklag everything went wrong. House was burned, wife and children all were taken away. All the people were about to stone him. Wearied, David encouraged himself in the Lord. ஆனபடியால் தான் தாவீது சிக்லாகுக்கு வந்தபோது அந்த நகரம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு அவனுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாய் கொண்டு போகப்பட்டிருக்க அவனை சுற்றி இருந்த அவன் ஜனங்களும் அவன் மீது கல்லெறியும்படி கைகளிலே கல்லுகளை எடுத்துக் கொண்ட போது வசனத்திலே வாசிக்கின்றோம், దావీదు తన్னை తన దేవునికుల్ దృఢపడుతూ కొన్నాడు. అందువల్లే సిక్లగులో దావీదు విరోధంగా శత్రువులు వచ్చి తన దగ్గర ఉన్న ఆస్తిపాస్తులు భార్యలు అన్నీ తీసుకుని వెళ్లిపోయినప్పుడు మనుషులందరూ అతని రాళ్లతో కొట్టవాలని ప్రయత్నించినప్పుడు దేవుడైన యెహోవా యందు అతడు ధైర్యం చెందెను. Encourage himself in the Lord means encourage himself in the promises of God, in the word of God. தேவனுக்குள் தாவீது தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லும்போது தேவன் அவனுக்கு தந்திருந்த வாக்குத்தத்தங்களிலும் వాక్యங்களிலும் அவன் தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்றுதான் பொருள். దేవుని యందు అతడు ధైర్యం తెచ్చుకొనెను అంటే దేవుని యొక్క వాక్యములను బట్టి దేవుని వాగ్దానములను బట్టి ధైర్యం చెందెను. In the word of God what we read is that the soldier of Christ has so many weapons, armory out of the world. Offensive weapon is only the sword of the Spirit, the word of God. கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது தேவனுடைய பிள்ளைகள் தரித்துக் கொள்ள வேண்டிய தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை குறித்து நாம் பார்க்கின்றோம். இந்த ஆயுதங்கள் எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து பார்த்தால் மற்றவர்களை தாக்கும்படி நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் பட்டயம். அதுதான் தேவனுடைய ஆவியின் பட்டயமாகிய தேவ வசனமாயிருக்கிறது. దేవుని యొక్క వాక్యములో ఎన్నో ఆత్మ సంబంధమైన ఆయుధములు సర్వాంగ కవచం గురించి చూస్తున్నాం. అయితే శత్రువుల మీద దాడి చేయుటకు ముఖ్యమైనటువంటి ఆయుధము ఆత్మ ఖడ్గమై ఉన్నది. See, David was going through a dark path. தாவீதை பாருங்கள், அவர் அந்தகாரமான ஒரு பாதையிலூടെ கடந்து சென்று கொண்டிருந்தார். దావీదు చీకటి మార్గంలో వెళ్ళవలసి వచ్చెను. But instead of confessing that, in Psalm 27 verse 1 he says, God is my light, whom shall I be afraid? ஆனால் அந்த சூழ்நிலையை அறிக்கை பண்ணுவதற்கு பதிலாக சங்கீதம் 27 முதலாம் வசனத்திலே கர்த்தர் என் வெளிச்சமாய் இருக்கிறார், யாருக்கு நான் பயப்படுவேன் என்று அவர் அறிக்கை பண்ணுகிறார். అయితే అలాంటి పరిస్థితిలో దావీదు ఏమని చెప్తున్నాడంటే యెహోవా నాకు వెలుగును రక్షణనై ఉన్నాడు, నేను ఎవరికి భయపడుదును. In the trial he became weak, but instead of telling the weakness he says, God is my strength and whom shall I be afraid? அவனுக்கு அந்த சோதனையிலே அவன் பலவீனப்பட்டது உண்மைதான். ஆனால் அந்த பலவீனத்தை அறிக்கை பண்ணுவதற்கு பதிலாக கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், யாருக்கு நான் பயப்படுவேன் என்று அவர் அறிக்கை பண்ணுகிறார். తనకొచ్చిన శోధనలో అతడు భయపడవలసి వచ్చింది. అయితే భయపడకుండా యెహోవా నాకు బలము, నేను ఎవరికి భయపడుదును అని సవాల్ చేస్తున్నాడు. Saint Paul was in the prison, Nero's prisoner. பரிசுத்த பவுல் நீரோ மன்னனுடைய சிறை கைதியாக அவனது சிறையிலே வாசம் பண்ணி கொண்டிருந்தார். పరిశుద్ధ పౌలు నీరో యొక్క చెరసాలలో ఉంచబడెను. In the dungeon he had no money, nothing. அந்த சிறையின் உட்காவலிலே அவர் கையிலே காசும் ஒன்றுமில்லாமல் அடைக்கப்பட்டிருந்தார். బందీ గృహములో ఉన్నప్పుడు చేతిలో చిల్లిగవ్వ లేదు. But look at the words of challenge. My God shall supply all your need out of the riches in glory. ஆனாலும் அவர் வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்ற வார்த்தைகளை பாருங்கள். என்னுடைய தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்திலே இருந்து உங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு தருவார், தந்தருளுவார் என்று சொன்னார். అయితే తన విశ్వాసపు మాటలు చూడండి. నా దేవుడు తన ఐశ్వర్యం చొప్పున మహిమలో మీ ప్రతి అవసరమును తీర్చును అని. In that prison, hungry, he might have been
extremely weak, but in Philippians 4:13 in the prison he says, I can do all things through Christ which strengtheneth me. அந்த சிறைச்சாலையில இருக்கின்ற பொழுது அவர் புசிக்க ஆகாரம் இல்லாதபடியினாலே அவர் பலவீனப்பட்டு காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த இடத்திலும் அவர் விசுவாசமாய் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். ఖైదులో ఉన్నప్పుడు తినటకు ఆహారం లేనందువలన చాలా బలహీనుడై ఉండవచ్చు. అయితే ఫిలిప్పీలకు రాసిన 4వ అధ్యాయం 13వ వాక్యంలో నన్ను బలపరచువాని అందే నేను సమస్తము చేయగలను అంటున్నాడు. Dear child of God, you may be going through sickness. அருமையான தேவ பிள்ளையே, ஒருவேளை நீங்கள் வியாதியின் ஊடே கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ప్రియమైన దేవుని బిడ్డ, ఒకవేళ నీవు రోగముతో ఉన్నావేమో. Always telling about all the symptoms and weaknesses and problems and external appearance and the pain of that. Confess with his stripes, I am healed. எப்போதும் அந்த வியாதியின் முகாதாரமாய் தோன்றுகின்ற அடையாளங்கள் அது எப்படி இருக்கிறது, எப்படி காட்சி அளிக்கிறது என்பதை அறிக்கை பண்ணுவதற்கு பதிலாக அவர் தழும்புகளால் நான் குணமானேன் என்று அறிக்கை பண்ணுவோமாக. రోగం యొక్క పరిణామములు, దాని యొక్క ఫలితం ఎలా ఉన్నాయి, దాని వల్ల ఎలాంటి క్రియలు జరుగుతున్నాయి, వీటిని వివరించడం మానేసేసి ఆయన పొందిన గాయములతో నేను స్వస్థ పొంది ఉన్నానని ఒప్పుకోలు చేయి. In your poverty, confess, my God shall supply all my needs according to the riches in glory. உங்கள் தரித்திரத்திலும் ஏழ்மையிலும் என்னுடைய தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் எனக்கு தருவார் என அறிக்கை பண்ணுவோமாக. మీరు బీదలుగా దరిద్రులుగా ఉన్నట్లయితే నా దేవుడు తన ఐశ్వర్యం చొప్పున మహిమలో నా ప్రతి అవసరము తీర్చును అని ఒప్పుకోలు చేయి. The word of God is quick and powerful and sharper than any two-edged sword, piercing even to the dividing asunder of soul and spirit, and a discerner of thoughts and intents of the heart. கர்த்தருடைய வசனம் இருபுறம் கருக்கான எந்த பட்டயத்தை காட்டிலும் அது ஆவியையும் ஆத்மாவையும் இரண்டையும் விளக்கிறதாயும் இருதயத்தின் நிறைவுகள் ஒவ்வொன்றையும் நன்கு ஆராய்ந்து அறிகிறதாயும் இருக்கிறது என்று வசனத்தில் வாசிக்கிறோம். దేవుని వాక్యము సజీవమై బలము గలదై రెండంచులు గల ఎటువంటి ఖడ్గము కంటెను వాడిగా ఉండి ప్రాణ ఆత్మలను కీళ్లను మూలుగును విభజించినంత మట్టుకు దూరుచు హృదయం యొక్క తలంపులను ఆలోచనలను శోధించున్నది. Remember, the first words of the devil, the dragon, the old serpent was to put doubt in that woman. பாருங்கள், அந்த பழைய பாம்பாகிய பிசாசானவன் அந்த சத்துருடைய வார்த்தையெல்லாம் அந்த ஸ்திரீக்குள்ளே சந்தேகத்தை கொண்டு வரக்கூடிய கேள்விதான். చూడండి, ఆ పాత గడసర్పము అపవాది యొక్క మాటలు ఆ స్త్రీతో మొట్టమొదటగా సందేహం కలిగించెను. The devil wanted to do the same even after 6,000 years. He wants to put doubt about the word of God. 6000 வருஷங்கள் கடந்து சென்றாலும் இப்பொழுது கூட அவன் நமக்குள்ளே அந்த சந்தேகத்தின் வார்த்தைகளை Can God provide my needs? பிசாசானவன் நமக்குள்ளே வைக்க விரும்புகின்ற சந்தேகத்தின் வார்த்தை, தேவனால் என்னுடைய தேவைகளை சந்திக்க முடியுமா, దేవుడు నా అవసరం తీర్చగలడా అనేటువంటి సందేహం వాడు రేపుచున్నాడు. Can God solve all my problems? தேவன் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வாரா, దేవుడు నా కష్టాలన్నీ తీర్చగలడా అనే సందేహం కలిగించును. Listen, God has already solved your problems. Your spiritual eyes are blind to see that. ஒன்றை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், தேவன் உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஏற்கனவே தீர்வு கண்டு விட்டார். ஆவிக்குரிய கண்களால் நீங்கள் அவைகளை காண வேண்டும். దేవుడు నీ సమస్యలు ఎప్పుడో లోగడే తీర్చేశారు. ఆత్మనేత్రములతో వాటిని నీవు చూడుము. What happened to all your problems? உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன ஆயிற்று? నీ సమస్యలన్నిటికీ ఏం జరిగింది? It is finished. அவைகள் எல்லாம் అన్ని సమాప్తమైనవి. That is the shout of victory from the cross. அதுதான் கல்வாரி சிலுவையில எழுந்த ஜெயகம்பீர துணியா இருக்கிறது. ఇదే సిలువ నుండి వచ్చే జయధ్వని. How many of you believe that it is finished? Raise the hand to praise God. உங்களில் எத்தனை பேர் முடிவில் நம்புகிற எல்லாரும் கரங்களை கத்தரை ஸ்தோத்திரிப்போம். Hallelujah. Praise the Lord. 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 Amen. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Already God has given us victory
our trials and problems. Let's praise God. நமது சோதனைகள், நமக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாவற்றின் மீதும் தேவன் ஜெயத்தை தந்தபடியால் நன்றியோடு நம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya. Praise the Lord, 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 praise the Lord. அடகிலே பாடு தூரங்கினாலும் படுபுயல் அடித்தல் கவிழ்ந்தாலும் ஆவியும் பாவியும் அவசியமே சாதாரியம் இல்லையா படகிலே படுத்து உறங்கினாலும் படுபுயல் அடித்தல் கவிழ்ந்தாலும் கடலையும் பாவியும் அவசியமே சாதாரியம் இல்லையா God's word says, I will go before you. தேவன் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்னே செல்லுவேன். నేను మీకు ముందుగా వెళ్ళుదునని దేవుడు సెలవిచ్చినారు. I will make the crooked places straight. நானே கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். వంకర త్రోవలను సరళం చేయుదును. And I will break in pieces the gates of brass. நானே வெண்கல கதவுகளை உங்களுக்கு முன்பாக முறிப்பேன். ఇత్తడి తలుపులను బద్దలు చేసిదును. And cut in sunder the bars of iron. அது மட்டுமல்ல, இரும்பு தாழ்பால்களை நான் உடைப்பேன். ఇనుప గడియలను నేను విరగొట్టెదను. I will give you treasures in darkness. நானே உங்களுக்கு அந்தகாரத்தில் இருக்கின்ற பொக்கிஷங்களை கொடுப்பேன். అంధకారంలో ఉన్న ధననిధులు నీకు ఇచ్చెదను. If God be for us, ஒருவேளை தேவன் நம் முன்னே இருப்பாரானால் దేవుడే మన ముందుగా who ఉంటే can be against us? What problem can be against us? நமக்கு விரோதமாக எவன் எந்த பிரச்சனை தான் இருக்க முடியும்? మనకు విరోధి ఎవడు? మనకు విరోధముగా లేని సమస్య ఏమిటి? Who can separate us from the love of Christ? இந்த கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? క్రీస్తు ప్రేమ నుండి మనను ఎడబాపు వాడెవడు? Shall tribulation or distress or persecution or famine or nakedness or peril or sword? உபத்திரவமோ, பாடோ, வேதனையோ, கஷ்டமோ, பட்டயமோ, பஞ்சமோ, எது என்னை பிரிக்க முடியும்? శ్రమైనను, కష్టమైనను, మరణమైనను, ఖడ్గమైనను ఏదైనా క్రీస్తు ప్రేమ నుండి ఎడబాపునా? In all these things we are more than conquerors through him that loved us. இவைகள் எல்லாவற்றிலேயும் நம்மில் அன்பு கூறுகின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறோம். మనల్ని ప్రేమించిన వారి ద్వారా మనం వీటన్నిటిలో అత్యధిక విజయం పొందుతున్నాము. Beloved ones, we are not ordinary people. பிரியமானவர்களே, நாம் சாதாரணமான மனுஷர்கள் அல்லவே அல்ல. ప్రియులారా, మనం సామాన్యమైన వ్యక్తులము కాము. You are a chosen generation. நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாராய் இருக்கிறீர்கள். మీరు ఏర్పరచబడ్డ వంశమై A ఉన్నారు. royal priesthood. நீங்கள் ராஜரிக ஆசாரிய கூட்டம், రాజులైన యాజక సమూహము, Holy nation. பரிசுத்த ஜாதி, పరిశుద్ధమైన A జనము, peculiar people. அவருக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட விசேஷ ஜனம், ఆయనకై ప్రత్యేకించబడిన జనము, Chosen to show forth the praises of whom he has called us from darkness, out of darkness into light. அந்தகாரத்திலிருந்து ஒளிப்படத்திற்கு அழைப்பித்த அவரது புண்ணியங்களை அறிவிக்கும்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்ட ஜனங்களாய் நாம் இருக்கிறோம். చీకటిలో నుండి వెలుగులోనికి పిలుచుకుని వచ్చినటువంటి ఆయనకు గుణాత్యములు ప్రజలం చేయటకే మనం ఉన్నాము. We belong to the King of Kings and the Lord of Lords and the God of Gods. நாம் நம் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவனை அறிந்திருக்கிறோம். రాజులకు రాజుకు, ప్రభువుల ప్రభువుకు, దేవాది దేవుడుకు చెందిన వారము. No demon can stand before us. ஆகவே எந்த பிசாசு நமக்கு முன்பாக நிற்கவே முடியாது. ఏ దయ్యము మన ఎదుట నిలవజాలదు. சிங்கத்தின் மேலும் நடந்து ஹல்லேலூயா அவர் நாமத்தின் கீழ் முன்னிலையிலா விடுவித்து காத்திடுவார். அவர் நாமத்திலே வந்து நாடுகிறார். விடுவித்து காத்திடுவார். அவர் செல்களை கீழே கல்புவனே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செல்களை கீழே கல்புவனே தம் சிறகுகளால் மூடுவார். சிங்கத்தின் நடந்து பரிசுத்தத்தின்
விடுவித்து காத்திடுவார். அவர் செலுத்தையின் கீழ் அடைக்கலம் புகவி தம் சிறகுகளால் சூழ்ந்தார். அவர் செலுத்தையின் கீழ் அடைக்கலம் புகவி தம் சிறகுகளால் சூழ்ந்தார். No devil can stand before us. எந்த பிசாசு நமக்கு முன்பாக நிற்கவே முடியாது. ఏ దయ్యము మనకు నిలవజాలదు. His presence will go before us. அவனது சமூகம் இனி நமக்கு முன்னே செல்லும். ఆయన సన్నిధానం మన ముందుగా వెళ్ళును. After a dark night, there is a bright morning. ஒன்று நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு அந்தகாரத்துக்கு பிறகு ஒரு வெளிச்சமான காலை உண்டு. చీకటి రాత్రి తర్వాత ఒక అరుణోదయం ఉంటుంది. After a deep valley, there is a huge mountain. ஒரு பள்ளத்தாக்கை தாண்டி பிறகுதான் ஒரு உயர்ந்த பர்வதம். లోతైన లోయ ప్రక్కన ఎత్తైన పర్వతము. Trust in the word of God. கர்த்தருடைய வசனத்தை நம்புங்கள். దేవుని వాక్యం మీద He నమ్మకం will ఉంచండి. make all the mountains a way for us. அவர் தானே நமக்கு முன்னே இருக்கின்ற பர்வதங்களை பாதைகளாக மாற்றுவார். మన ముందున్నటువంటి పర్వతములని బద్దలు చేయుదురు. He will make the bitter sweet for us. அவர் நம்முடைய கசப்பை மதுரமாக மாற்றுவார். మన చేతులు ఆయన మధురముగా మార్చుదురు. He will make the darkness into light. அவர் நமது அந்தகாரத்தை வெளிச்சமாக மாற்றுவார். ఆయన చీకటిని వెలుగుగా మార్చును. He will turn the confusion into peace. அவரே குழப்பத்தை சமாதானமாக்குவார். కలవరమును సమాధానముగా మార్చుదురు. He will turn our emptiness into His fullness. அவர் நமது வெற்றிடத்தை தமது நிறைவினாலே நிரப்புவார். మనలో ఉన్న ఖాళీ స్థలమును తన సంపూర్ణతో నింపుదురు. He will turn our shame into glory. அவர் தானே நமது லட்சையை மகிமையாக மாற்றுவார். మన యొక్క లజ్జను సిగ్గును మహిమగా మార్చుదురు. He will turn our weakness into strength. நமது பலவீனங்களை அவர் பலனாக மாற்றுவார். మన బలహీనతను బలముగా మార్చుదురు. He will turn our filthiness into holiness. நமது அசுசியை அவர் நமது பரிசுத்தமாக மாற்றுவார். మన యొక్క మాలిన్యమును నిర్మలముగా మార్చుదురు. He will turn our death into life. அவர் நமது மரணத்தை ஜீவனாக்குவார். మన యొక్క మరణమును జీవముగా He మార్చుదురు. will turn our hell into heaven. அவரே நமது நரகத்தை நகர பரலோகமாக மாற்றுவார். మన యొక్క నరకమును పరలోకముగా మార్చుదురు. His word will do that. அவரது வாக்கியம் அதை நடப்பிக்கும். ఆయన వాక్యమే దాన్ని That is చేయును. why it's called word of encouragement. ஆனபடியால் தான் இந்த வசனத்திற்கு நம்மை உற்சாகப்படுத்துகின்ற வாக்குத்தத்தங்கள் என்ற பெயர் உண்டு. ఈ యొక్క వాక్యములే మనం ధైర్యపరిచే వాక్యములు. He that performeth all things unto me. அவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ఆయన నా కొరకై సమస్తము చేయుదురు. He will not fail you. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். ఆయన మిమ్మల్ని చేయి విడువరు. He has not planned any failure for you. Your future is bright because it's in the hand of Jesus. அவர் உங்களுக்காக தோல்வியை நிர்ணயிக்கவில்லை. உங்கள் எதிர்காலம் இயேசுவின் கரத்தில் இருக்கின்றபடியினால் அது ஜெயமாகவே இருக்கும். మీకు ఏదియో అపజయము కాదు. దేవుని చేతిలో మీరుంటే అంతయు జయమే. In the name of Jesus, your discouraging spirit is rebuked and it is gone from you. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அதைரியப்படுத்துகின்ற ஆவி இப்பொழுதே அகற்றப்பட்டு இயேசுவிலே பலப்படுகிறீர்கள். యేసు ప్రభు నామం పేరిట అధైర్యపరిచే ఆత్మని ఇప్పుడే గద్దించండి. Spirit of encouragement is coming. இப்பொழுதே நம்மை உற்சாகப்படுத்துகின்ற ஆவி இறங்கி வருகிறது. మన ధైర్యపరిచే ఆత్మ ఇప్పుడే వచ్చినది. Encourage one another. ஆகவே ஒருவரை ஒருவர் திடப்படுத்துங்கள். ఒకరినొకరు ధైర్యపరచుకొనుడి. Our God is a God of encouragement. நமது தேவன் நம்மை உற்சாகப்படுத்துகின்ற கர்த்தர். మన దేవుడు మన ధైర్యపరచు దేవుడు. John Vishwasi